வெல்கம் டு எம்ப்ளாய்மெண்ட் ஜாப் தமிழ் வலைப்புகள். இந்த யூடியூப் சேனல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாப் டீடைல், ஜாப் ஓப்பனிங், வேலை தொடர்பான இன்ஃபர்மேஷன், வேலை தகவல் இது மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவில் சென்னை மெட்ரோ ரயில் இதில் தான் ஓப்பனிங் பார்க்க போகிறோம். சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட், கோயம்பேடு. இவங்க ஒரு எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்டேட் ஆஃபீஸர் இந்த போஸ்டிங்காக சேலரி 80,000 வரைக்கும் ஆஃபர் பண்ணுறாங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட் ஒரு நம்பர் கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 38 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் 7 இயர்ஸ் மேலே எவ்வளோ வேணா இருக்கலாம். 38க்குள்ளே உங்கள் ஏஜ் இருந்தால் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் ஷுட் பி 19/8/2020. இந்த ஏஜுக்குள்ளே, இந்த க்ரைட்டீரியாக்குள்ளே நீங்கள் இருக்கணும். சில ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த SC/SC ரிசர்வேஷன் எல்லாமே இதில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஈக்குவலாக இருக்க மாதிரி உங்கள் ரெஸ்யூமே நீங்கள் ரெடி பண்ணுங்கள். ரெக்வயர்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட் பி B.TECH சிவில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுறது, ஃப்ரெஷர் எடுக்கல. should have minimum 7 years of experience in survey, revenue maps, documents and insurance of building, preparation of drawing, dealing with environmental land and monitoring of fencing, erection. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். நிச்சயமாக அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருந்தால் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் தான் நிச்சயமாக நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். நாலேஜ் இன் CAD will be added advantage. அதாவது CAD முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு வாய்ப்பு. சிவில் CAD முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். மினிமம் ஆஃப் 7 years எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் இருக்க மாதிரி உங்கள் ப்ரொஃபைல் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். செலெக்ஷன் ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் எக்ஸாமினேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுடைய டீட்டெயில்ஸ் அண்ட் அப்ளிகேஷன் பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே நம்ம வீடியோ இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணால் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போய் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம் அண்ட் அப்ளை பண்ணிக்கலாம். கன்செஷன் அண்ட் ரிலாக்ஸேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர் த கவர்மெண்ட் நார்ம்ஸ் பிரகாரமாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் ஆஃப் அப்ளிகேஷன் ஃபீ இன்க்ளூடிங் போஸ்டல் சார்ஜஸ் நான் ரீஃபண்டபிள். ஃபார் அதர் கேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 300, SC/ST இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 rupees இந்த சார்ஜஸ் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒன்லி இந்தியன் நேஷனல் நீட் அப்ளை, இந்தியன் கேண்டிடேட்ஸ் மட்டும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹவு டு அப்ளை, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் 5th to 7th பேஜ், இது வந்து 3rd பேஜ். இது 5th to 7th பேஜில் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி 18/9/2020, அதாவது அடுத்த மாதம் 18ஆம் தேதிக்குள்ளே சீஃப் ஜெனரல் மேனேஜர் HR, சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட், CMRL டிபோர்ட், அட்மின் பில்டிங், பூந்தமல் ஹை ரோட், கோயம்பேடு, சென்னை 107. இந்த அட்ரஸுக்கு கொரியர் ஆர் போஸ்ட் மூலிமா நீங்கள் அனுப்பணும். அனுப்ப வேண்டிய அட்ரஸ் இது கொடுத்துருக்காங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா 18/9/2020. அதோடு கூட இமெயிலையும் நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. dmhr@cmrl.in இந்த இமெயில் ஐடிக்கும் நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்ஸில் நீங்கள் மெயில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தென் நீங்கள் அனுப்ப வேண்டிய பேமெண்ட், அதாவது அப்ளிகேஷன் ஃபீ அனுப்ப வேண்டிய டீட்டெயில்ஸ் வந்து பெனிஃபிஷியரி நேம் கொடுத்துருக்காங்க. சென்னை மெட்ரோ ரயில் SB அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஆஃபர் இது. 80,000 வரைக்கும் ஆஃபர் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை இவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அது கரெக்டாக ஃபில் பண்ணி அனுப்புங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்குன்னு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ், என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு. சென்னையில் இருக்கிற கேண்டிடேட், அதாவது தமிழ்நாடு இருக்கிற எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். மினிமம் ஒரு 7 years எக்ஸ்பீரியன்ஸ், BE B.TECH நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். டிசைனில் இருக்கவங்க அண்ட் தென் அதர் டிபார்ட்மெண்ட் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். தேங்க்யூ, ஆல் தி பெஸ்ட்.